ஹாய் ஹலோ. இன்றைக்கி ஹெல்த் டிப்ஸ் தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இன்றைக்கி வந்து டீ போட போகிறேன். இந்த டீக்கு வந்து பட்டை ஒரு துண்டு எடுத்துக்கோங்க, மஞ்சள் தூள், 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க, ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. 1/2 லெமன் போதும். 3 பேருக்கு தான் இப்போ போட போகிறேன். 3 கொய்யா இலை எடுத்துக்கோங்க. இப்போ நான் இஞ்சி எல்லாம் பட்டை எல்லாமே இடித்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பட்டை போட்டிருக்குறேன். ஏலக்காய் 2, கிராம்பு 2, ஏலக்காய் வந்து உள்ளே இருக்க இந்த சீடு கொஞ்சம் உடஞ்சாலே போதும். இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கலாம். இஞ்சி ஒரு சின்ன துண்டு, இப்போ ஜீரகமும் சோம்பும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதில் வந்து 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கொய்யா இலை போட்டிருக்குறோம், அதுக்கடுத்து மஞ்சள் தூள் போட்டிருக்குறோம். நெக்ஸ்ட்டு வந்து இடித்து வச்ச இஞ்சி, கிராம்பு எல்லாம் போட்டிருக்கிறேன். நான் பட்டை எல்லாம் போட்டிருக்கிறேன். இதை போட்டுக்கலாம். ஒரு 10 மிளகு வந்து இடித்து வச்சுக்கோங்க. இதை போட்டுக்கலாம். நாட்டு சக்கரை ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரிச்சு இப்போ எடுத்துக்கலாம். இப்போ லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கலாம். இது மூலிகை டீ, ரொம்ப நல்லா, உடம்புக்கு ரொம்ப நல்லது. தொண்டை கரகரன்னு இருந்தால் கூட இது சரியாயிடும் குடிச்சிங்கன்னா. மார்னிங் ஈவினிங் 2 வேளை கூட குடிக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.